Hello friends, welcome to ஈஸ்வரி சமையல். நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையல்ல ஒரு சுவையான உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் செய்ய போறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து மசிச்சு விட்டுட்டேங்க. சின்ன சின்ன பீஸ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து உடச்சி விட்டுக்கோங்க. வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டேங்க. எண்ணெய் வந்து 4 ஸ்பூன் விட்டுருக்குறேங்க. 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. கடுகு, சோம்பு, பட்டை எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. அதாவது கண்ணாடி பதத்துக்கும் அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனா போதும். இப்போ வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. உருளைக்கிழங்கு வந்து இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கலந்து வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து தோசைக்கல் வச்சுட்டோங்க. தோசைக்கல் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தோசை மாவு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ வெந்துருச்சுங்க. நம்ம ஒரு டைம் திருப்பி போட்டுக்கலாம். தோசையை திருப்பி வச்சுக்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ வந்து நம்மளுடைய மசாலா வச்சுக்கலாங்க. அப்படியே நம்ம வந்து தோசை வந்து இந்த மாதிரி மடிச்சிடலாங்க. வந்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சு 1 நிமிஷம் அப்படியே தோசையில் விட்டுட்டேங்க. நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து தோசை வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு இப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை இந்த மாதிரி திருப்பி ஒரு மடிக்கிறதுனாலும் இப்படியும் நம்ம வந்து மடிச்சுக்கலாங்க. சரிங்களா? சூப்பராக நம்மளுடைய மசாலா ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து ஒரு தோசை ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நமக்கு வந்து இந்த தோசை வந்து நம்ம திருப்பி போடாமையே வேக வச்சுட்டோங்க. இப்போ இதுலேயும் நம்ம ரெடி பண்ண மசாலா சேர்த்திக்கலாங்க. வீட்டிலையே வந்து ரொம்ப சுவையாக ஹெல்த்தியாக நம்ம வந்துட்டு மசாலா ரோஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. அப்படியே ஒரு மடிச்சிடலாங்க. வாவ், சூப்பருங்க. நம்ம மசாலா ரோஸ்ட் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. நீங்கள் என்னங்க, நான் செஞ்ச இந்த மசாலா ரோஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.